ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இந்தியன் குக்கிங் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவும் டேஸ்ட்டான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் 2 முட்டை எடுத்துக்கிறேன். இன்றைக்கி செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் 2 பேர் சாப்பிட்லாம். ஒரு முட்டைக்கு 2 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. நீங்கள் இருக்கக்கூடிய ஆட்கள் எண்ணிக்கையை பொறுத்து நீங்கள் முட்டை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 முட்டை சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக அது கூட 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை பிடிக்கும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம போடக்கூடிய சர்க்கரை அந்த முட்டையில் நல்லா கலக்கணும். அதாவது சர்க்கரை நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. டக்குன்னு செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் பேச்சுலர்ஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்த உடனே அடுத்ததாக நான் 4 பிரெட் துண்டுகளை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆளுக்கு 2 அப்படிங்கிற கணக்கில் 4 துண்டுகள் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு 2 துண்டு தானா நினைக்கக்கூடாது. கண்டிப்பாக 2 துண்டுகள் சரியாக வரும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பட்டர் இருந்ததுன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. நெய் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி மெதுவாக ஆட்டி விடுங்க. அந்த ஆயில் எல்லா பக்கமும் படட்டும். அந்த அளவுக்கு ஆட்டி விட்டுக்கோங்க. அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரெட் துண்டை எடுத்து நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கிற அந்த முட்டையில் நல்லா முக்கிக்கோங்க. 2 பக்கமும், அதாவது எல்லா பக்கமும் அந்த முட்டை படுற மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு அதை எடுத்து நம்ம பேனில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட தோசைக்கல் இருந்தால் கூட தோசைக்கல் பயன்படுத்திக்கலாம். கல்லை பொறுத்து 1ஓ 2ஓ சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற பேன் 1 தான் பிடிக்கும், அதனால் 1 சேர்த்துருக்கேன். கரெக்டாக 10 செகண்ட் கழித்து அடுத்த பக்கத்துக்கு திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், அடுத்த ஒரு 10 செகண்ட் கழித்து அடுத்த பக்கத்துக்கு திருப்பிடுங்க. அவ்வளவுதான், நல்லா வெந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் அடுத்து இருக்கக்கூடிய எல்லா பிரெட் துண்டுகளையும் இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி முக்கி போட்டு எடுத்துக்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்யறதுக்கு அதிகபட்சமாகவே 2 நிமிஷம்தான் ஆகும். அந்த அளவுக்கு ஈஸியான சுலபமான பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு சுட்டு ஸ்நாக்ஸ் டயத்தில் சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் பிரெட் துண்டுகளை வாங்கி பிரெட் டோஸ்ட் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லோரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care. Bye bye. Thank you.